யாரும் வீட்ல ட்ரை பண்ணாங்க? ஆமா. ரொம்ப ஆபத்தானது. என்னவா இருக்கும்? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? வெல்கம் பேக் டு அவர் சேனல். வெல்கம் பேக் டு நாங்க இங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? நாங்க எங்க சேனல்ல வந்து இப்போ 8K சப்ஸ்கிரைபர்ஸ் வரப்போகுது. Wow, BJD. Congratulations. Great. Successful person. Thank you, sir. Good. அதனால நாங்க வந்து ஃபர்ஸ்ட் டைமா ஒரு சேலஞ்ச் வீடியோ பண்ண போறோம். இந்த சேலஞ்ச் வீடியோ வந்து நாங்க வந்து ஒரு 10 நாளா போட்டுட்டு இருக்க வீடியோக்கு ஒரு அவங்க யாரு? ஆனந்தபிரியா. அவங்க வந்து கமெண்ட் பண்ணிட்டே இருக்காங்க. அக்கா ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க. அதனால அவங்களுக்காண்டி ஃபர்ஸ்ட் டைமா நாங்க எங்க சேனல்ல சேலஞ்ச் வீடியோ பண்ண போறோம். சோ இது எப்படி இருந்தாலும் நீங்க ஏத்துக்கணும். ஆமா, வணக்கம் ஐயா. வணக்கம் சாமி. வணக்கம் என்னங்க ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்னீசிங் வந்து வர மாட்டுக்கு, இருந்தாலும் வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்காண்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் பண்ணுங்க. போதை மட்டுக்குள்ள அங்க அமுக்க கூடாது. இங்க வா. அமுக்க கூடாது. குடியா இங்க வா. இங்க வா. நம்ம முக்க விட முடியா? இதுதான் வரலையா? ஆமாட்டுக்கு நான் இப்படி பண்ண போறது இல்லையே. நம்பி பண்ண வழி தெரியலையே. வருதா வரலையா? சரி, எனக்கு வரல, நீ பண்ணு. நம்ம பக்கம் தெரிஞ்சிருச்சு. உன்னை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா. எந்தி பாப்பாக்கு பண்ணுமா? இது யாரும் வீட்ல ட்ரை பண்ணாங்க? ஆமா, ரொம்ப ஆபத்தானது. வயல கூச்சமா தான் இருக்கு. ஒரு தும்மலாவது இன்னைக்கு எடுத்தே ஆகணும். போட்டே ஆகணும். உள்ளே மாதிரி வளைஞ்சு 10 நிமிஷம் சேலஞ்ச் வேற பண்ண சொல்றாங்க. அதுக்குள்ளேயும் கண்ணீர் வந்துட்டு தும்மல் வராமலே கண்ணீர் வந்துச்சு. கன்றாயே வரவே மாட்டுக்கு. நானும் அப்பல இருந்து சவள தாவுடா தாவு. என்னவா இருக்கும்? எனக்கு வாங்க வர மாதிரி இருக்கட வர மாட்டேங்குது. இது சும்மா கிடையாது, இருமல். இல்ல போட்டுட்டேன். இது இருமல். நான் தான் ஃபர்ஸ்ட் போட்டிருக்கேன். நீங்க தான் இப்போ. இது இருமல். நடந்து போடணும். எங்க வேற ஏதாவது பொருள் எடுத்து தரேன். ஆயுதம் ரெடி ஆயிட்டு பச்சு தான் 5 உள்ள போய் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தும்மல் வந்தா பக்கத்துல யாராலையும் இருக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஆமா ஃப்ரெண்ட்ஸ். ஏறிங்க. ஆமா ஃப்ரெண்ட்ஸ். வரியா. சாலி தான் வந்திருக்கு. சாய். சரி, ரெண்டாவது வாட்டி நானே ட்ரை பண்றேன்.
ஹை ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இந்த மூக்கில் விடலாம். எனக்கு வராத வரைக்கும் நல்லது. வந்துச்சுன்னா வேற வந்து செல்லு இருக்காது, ஒன்றும் இருக்காது. வரமாட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ். Two hours later. இப்பதான் நல்லா இருக்கு. ஒரு தும்மல் போட்டாலும் 5 தும்மலுக்கு சமம் நம்ம தும்மல். ஆமா, இனி இது எங்க கொண்டு கூட இது பூரா ஈரமாய் கிடக்கு. சளி பிடிக்க போகுது. ரெண்டாவது வாட்டியா? ஒரு வாட்டி தானே. இப்போ போட்ட வேண்டிதான் மேல எடுக்கத்த. பொய்யால 2 எங்க ஆயுதத்துக்காங்க 3ஓட முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா நாங்கள் 2 பேரும் ஃபீவரில் படுத்துருவோம். அதனால 3ஓட நாங்கள் முடிச்சுக்கிறோம். இதுதான் எங்களுக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. ஆச்சா விடுங்கலை. லாஸ்ட் சேலஞ்சு. சரி, 2 பேரும் ஒன்று போல வரும். 2 பேரும் ஒன்று போல வருதோம். ஒன்று போல விட்டு யாருக்கு ஃபர்ஸ்ட் வருதோ அவங்க வின்னு. சரியா? வின்னு. என் கண்ணை பாருங்க, கண்ணு கலங்கி போயிருக்கு. சளியோட தூக்கி எரிஞ்சாச்சு பட்டு. அது எங்க நான் தான் வின்னு. ஓகேவா? நீ அங்கே போய் போடு. முடிஞ்சுது. ஓகே, நீங்கள் கேட்ட ஸ்னீசிங் சேலஞ்சு நாங்கள் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் என்ன சொல்லணும் தெரிய மாட்டேங்குது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது இருமல், இது முடிஞ்சுது. கொஞ்சம் வேலை தான் பார்ப்போம், அதையும் கெடுத்து விட்டாச்சு, முடிஞ்சுது. இனி ஒரு வேலையும் கிடையாது. காலடு வரல ஃப்ரெண்ட்ஸ், வாய்ப்பில்லை இருக்கேன். அதனால் லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் என்ன சேலஞ்ச் பண்ணலான்னு கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் வந்து இவ்வளோ டிஃபிகல்ட்டான சேலஞ்செலாம் நான் கொடுக்கக்கூடாது. ஈஸியான சேலஞ்ச் ஏதாவது கொடுக்க முடிஞ்சால் கொடுங்க. ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அவர் வீடியோ. பாய் சொல்லுங்க. Bye. பாய்.